Hello friends, welcome to Saturday Vision. Today நம்ம பார்க்க போறது original Dolby Dts support ஆகக்கூடிய amplifier. பக்கா மேட்சிங்கா இருக்கும் Dolby Dts. ஒரு துளி டிராப் கூட அம்மிங் நாய்ஸும் இல்ல கிளாரிட்டி குறையுதோ ஒரே ஒரு டிராப் கூட வராது. அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ்ல ஹாட்ஸ்டார்ல நீங்க மூவிஸ் பார்க்கற விரும்பினீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆம்பிளிஃபையர் வாங்குங்க, பெஸ்டா இருக்கும். நல்ல ஒரு சவுண்ட் குவாலிட்டி, பேஸோட பஞ்சம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மேட் அக்ரிலிக் போட்டிருக்கோம், மிடில் கிளாஸி, பார்க்குறதுக்கே ஒரு பிராண்டட் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு நம்ம லோகோவோட வரும். ஃப்ரண்ட்டில் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா 10 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர், மேட்சிங் கெப்பாசிட்டர், ஒரு சேனலுக்கு 100 வாட்ஸ் பவர் ஆம்ப் போர்ட், சப்வூஃபர் வந்து JPL மேட்ச் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். மெயினே இந்த போர்டு தாங்க சார். இந்த போர்டு தான் ஒரிஜினல் டால்பி DTS சப்போர்ட் ஆகக்கூடிய ப்ராசஸர். இப்போ பார்த்தீங்கன்னா டால்பியில் இருக்குது. இதே வந்து நீங்கள் PCM மோடுனா நீங்கள் 2 சேனல் எதனா வந்து யூடியூப்பில் எதில் ப்ளே பண்ணிங்கன்னா 2 சேனல் வரும். இப்போ டால்பியில் லிங்க் ஆகிருக்கு. டால்பியில் வந்து இப்போ மூவிஸ் போயிட்டுருக்கு, அவதார் மூவிஸ். நம்ம சாம்சங் ப்ளூரேல ப்ளே பண்ணியிருக்காது. இதோட பேக் சைடு வியூ பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபீஸ் ஹோல்டர், AC மெயின் கார்டு, 5 சேனல் இம்போர்ட்டட் சாக்கெட். நீங்கள் இந்த சாக்கெட் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை டைம் நீங்கள் ஸ்பீக்கர் டெர்மினல் கழட்டி ரிமூவ் பண்ணாலும் இந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷன் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகாது. பியூர் வாட்டேஜாக தான் வரும் உங்களுக்கு. ஒரு ஆப்டிக்கல், ஒரு கோஆக்சியல், ஒரு HDMI ARC, ஆக்ஸ் இன்புட், 5.1 இன்புட். இந்த ப்ராசஸ் தான் சார் பக்காவாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் சென்னையில் கொளத்தூரில் நம்ம பண்ணி தரோம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணிவிட்டு கூட நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் கேளுங்க. நீங்கள் எங்கே வேணால் கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணிவிட்டு வந்து நம்மக்கிட்ட ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ்லாம் கொடுக்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், வாட்சிங் வீடியோ.